அதாவது பால்ல மஞ்சத்தூள் போடுறது மிக மிக சிறப்பு. ஏன்னா மஞ்சள் வந்து அப்சார்ப் ஆகணும்னா ஃபேட் வேணும், அப்பதான் அப்சார்ப்ஷன் மிக சிறப்பா இருக்கும். நிறைய பேர் வந்து சில பேர் மஞ்சளை தண்ணியில கரைச்சு குடிக்கிறாங்க, வெந்நில கரைச்சு அப்படி குடிச்சோம்னா அதுல ஒரு 80% வீணா போயிடும், 20% தான் உள்ள அப்சார்ப் ஆகும். பால் மஞ்சளோடு பால்ல வந்து நீங்க நல்ல காய்ச்சில ஃபேட் எடுக்காத மாட்டுப்பால், நேரடியா வீட்டுல இருக்கிற மாட்டுப்பாலை காய்ச்சி அதுல வந்து மஞ்சத்தூள் போட்டு சாப்பிட்டா நிச்சயமா மஞ்சளுடைய பலன் நல்லா அப்சார்ப் ஆகும். ஒண்ணு. ரெண்டாவது, பாலினுடைய கேடுகளை அந்த மஞ்சள் தூள் முடிக்கும். அதுவும் ஒரு மஞ்சளும் மிளகும் சேர்த்து பால்ல விட்டும் போது மஞ்சள் அப்சார்ப்ஷன் நல்லா இருக்கு ஒரு பக்கம், மிளகு தூளும் மஞ்சள் தூளும் போயாச்சுன்னா மிளகு பயோஅவைலபிலிட்டியை கூட்டும், மஞ்சள் தூள் வந்து அந்த பாலினுடைய கேடுகள் சிலவற்றை குறைப்பதற்கும் அது உதவியா இருக்கும்.